வலிக்கு தான் நான் கிட்னி ஸ்டோனுக்காக எடுத்துக்கிட்டேன். ஆனா எனக்கு கிட்னி வீக்கமும் நார்மலுக்கு வந்துச்சு. கிட்னி ஸ்டோனும் சரியாச்சு. காமராஜ் சார். 8 மாசத்துக்கு முன்னாடி வந்து லெஃப்ட் சைடு கிட்னி ஸ்டோனு, ரைட் சைடு வந்து கிட்னி வீக்கம். இந்த 2 விஷயத்தால ரொம்ப எனக்கு ஒரு பிரச்சனையில இருந்தேன். நான் வந்து அலோபதியில வந்து ஒரு 4 மாசமா தொடர்ந்து கன்டினியூவா வந்து டேப்லெட் எடுத்துக்கிட்டு இருந்தேன். அப்படி எடுத்துக்கிட்டு இருக்கும்போது எனக்கு வந்து பெயின் நிக்கவே இல்ல. எனக்கு வயசு வந்து இப்ப 47 முடிஞ்சு 48 ஸ்டார்ட்டிங் ஆகப்போகுது. இந்த வயசுலயே வந்து இப்படி ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லி ஒரு வேதனையில இருந்துகிட்டு இருந்தேன். ஏன்னா நான் வந்து இயற்கையான விஷயத்தையும் நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். சில மூலிகைலாம் ட்ரை பண்ணி பார்த்தேன். எனக்கு வந்து வலி நிக்கல. இப்ப கன்டினியூட்டிவா தூங்குன நேரம் போக மற்ற நேரங்கள் ஃபுல்லா எனக்கு பெயின் இருந்துகிட்டே இருக்கும். ரைட் சைடு கிட்னி வீக்கம். அதனால அந்த வலி இருந்துகிட்டே இருக்கும். அப்புறம் சப்ளிமெண்ட் யூஸ் பண்ணேன். யூஸ் பண்ணா எனக்கு வந்து 10வது நாளு வலி நின்னுது. அதுதான் பெரிய விஷயம் எனக்கு இதுல. ஆனா எனக்கு கரெக்ட்டா ஒரு 1 1/2 மாசத்துல எனக்கு டோட்டலா கிட்னி ஸ்டோனும் இல்ல, அந்த வலி சுத்தமா இல்ல.